யானைக்கு அறிவ காரை கடைக்காரன் காசு கொடுத்தா வாங்க மாட்டேங்குது. ஆமாண்ணே. என்ன சார் இது? நான் கொடுத்தா திங்க மாட்டேங்குது, நீங்க கொடுத்தா தின்னுட்டு போகுது. முழுசா எதை கொடுத்தாலும் வாங்கி பாங்கிட்ட கொடுத்துரும். அப்படி பழக்கி வச்சிருக்காங்கப்பா. யாரும் வந்து விடப்படாது, சீக்கிரம் குடியா. அவசரப்படாதையா, உங்ககிட்ட இருக்கிறேன், வெளியே தெரிய போகுது. குடியா குடியா காசு வாங்கிட்டு போயா. என்னையா கம்மியா தர்ற? யானைக்கு வந்த பொருள் தானையா, தங்கமே ஆனாலும் தவறா கடைக்கு வந்தா அதுக்கு விலை கம்மிதான், தெரிஞ்சுக்கோ. போ போ. ஏன் அப்படி நின்னுட்டீங்க? ஒண்ணுமில்ல, வா போலாம். என்னங்க படம் பார்த்துட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்க? படம் மனசை தொற்றுச்சா? இல்லடா, தியேட்டருக்கு வெளியே பார்த்த அந்த காட்சி என் மனசை சுட்டுடுச்சு. அப்படி என்னத்துக்கு பாத்தீங்க? எங்க அக்கா மக காவேரியோட அந்த பொறுக்கி பையன் ராஜா சேர்ந்து நடந்து போனதை பார்த்தேன். அவனை நடக்க விடாம ஆக்கிடுவோம். சொல்லாத, சரி. எதுக்கா? இனிமே நீ இந்த பொண்ணோட பேசக்கூடாது, பழகக்கூடாது. யாரு? என் காவேரியா சொல்றேன். ஓன் காவேரியா? இனிமே அவ பேர சொன்ன, நீ என்ன அடிச்சாலும் சரி கொண்டாலும் சரி அவ பேரை நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அவ பேர் என் உயிர் மூச்சோட கலந்தது. எங்க சொல்லு. காவேரி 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 காவேரி
விடியா, அப்பா பாத்திர போறாரு. பார்த்தா என்ன? அன்னைக்கு கண்ணை கட்டி விட்டு அப்பா பாக்கல. அதனால என்ன? இன்னைக்கு உங்க அப்பா கண்ணு முன்னாலே கட்டி பிடிக்கிறேன் பாரு. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்ல, உங்க பொண்ணு இளநீ வேணும்னு ஆசைப்படுது. பொண்ணு ஆசைப்படுது இல்ல, ஏறா. எங்க அப்பா இந்த ஏறி ஏறான். ஐயா அசிங்க அசிங்க, அப்பனும் பொண்ணு கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்களே. உதவாங்குவே நீ. என் பொண்ணு அங்கே நிக்குது, நான் இங்கே நிக்கிறேன். கட்டி பிடிச்சி நிக்கிறேன். நெசமா தாங்க, நான் இங்க இருந்து பார்த்தா அப்படித்தாங்க தெரியுது. நான் பாக்குறேன், நீ இறங்குடா. ஏய், நான் மரத்துல ஏறி பாப்பேன். நீ சொன்னபடி தெரியல, உன் கண்ணை தோண்டி காக்காக்கி போட்டுருவேன். ஏறுங்க. தெரியும், சின்ன வயசுல ஏறினது. இப்ப எப்படி? ஏறுங்க ஏறுங்க. ஆமாண்டா, இங்க இருந்து பார்த்தா அப்படித்தான் தெரியுது. சரிங்க, ஏறினது ஏறிட்டீங்க. அப்படியே 2 இளநீ பறிச்சு போடுங்க. ஏறந்தாண்டா, இன்னைக்கு இன்னும் பார்த்து அண்டர் போட்டு வரல. நீ இங்கே இருக்க. என்ன உதட்டுல காயம்? இது ஒரு சுகமான காயம். காயத்துல கூட சுகம் இருக்கா? யாருக்காக காயப்படுறோமோ அதை பொறுத்தது. நீங்க யாருக்காக காயப்பட்டீங்க? உனக்காக தான். எனக்காகவா? யாரு உங்களை காயப்படுத்தினது? உன் மாமா ஆளுதான். உன் பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு கட்டி வச்சு அடிச்சானுங்க. அச்சச்சோ, அப்புறம்? அவனுக்கு என்ன அடிக்க அடிக்க உன் பேரை சொல்லிட்டு இருந்தேன். என்னன்னு புரியல, திடீர்னு யானை வந்து நீ காப்பாத்திருச்சு. அப்படியா? என் பேர் தாங்க அந்த யானைக்கும். அதான் நீங்க காவேரி காவேரின்னு கூப்பிட்டதும் அது ஓடி வந்து காப்பாத்திருக்கு. முதல்ல நாம அதுக்கு தான் நன்றி சொல்லணும். நன்றி சொல்லுக்கு முன்னாடி அட்வான்ஸ் ஒரு உத்தரவு. ஒத்தடமா? புரியல. தெய்வம் மாதிரி இருந்து என் ராசாவை காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி வாழ்க்கையிலேயே நாங்க ஒண்ணு சேர்ந்து வாழணும்னு எங்களை ஆசீர்வாதம் பண்ண. வாடா தம்பி, வா. சௌக்கியமா இருக்கியா? உட்காருப்பா. ஏக்கா, பக்கத்து வீட்டு பயலோட பேசக்கூடாதுன்னு சொன்னனே, காவேரி நீ கண்டிச்சியா இல்லையா? நான் எவ்வளவோ கண்டிக்கிறேன், அவ கேட்க மாட்டேங்கிறாளே. ஓஹோ, அப்படியா? இடம் மாறினா மனம் மாறிடும். என்னடா சொல்ற? பேசாம இந்த வீட்டை காலி பண்ணிட்டு என்னோட வந்து தங்கிடு. நல்லா தான் சொல்ற. இப்ப எப்படிப்பா வர முடியும்? கோயில்ல கொடி ஏத்திருக்காங்களே. இமயமலையிலயா கொடி ஏத்திட்டாங்க? கோயில்ல தானே கொடி ஏத்துனாங்க. ஐயோ, தெய்வ குத்தம் அப்படி எல்லாம் சொல்லாத. நாங்க அங்க வந்து நல்லா இருக்க வேணாமாடா? சரி சரி, திருவிழா முடிஞ்ச உடனே அங்க வந்து சேரு.
நாட்டுக்கார தெம்மாங்கு பாட்டுக்கார எகனுக்கு முகன நாம் பாட்டு படிப்பேன் எல்லோரையுமே நான் தோக்கடிப்பேன் காலம் வந்து தட்டி கொடுக்கும் அடி கன்னி பொண்ண கட்டி இழுக்கும் நாட்டுக்கார தெம்மாங்கு பாட்டுக்கார எகனுக்கு மகன நாம் பாட்டு படிப்பேன் எல்லோரையுமே நான் தோக்கடிப்பேன் மருது பாண்டி சிம்மையில விருது வாங்கி வந்தவன் ஆய்த்தரம காட்டி அணமாயில தலைமை தாங்கி நிற்பவன் வீராப்பு பேசாமத்த சேர்ந்துக்கு மாறாப்ப நான் இருக்கேன் சேர்த்துக்கு கூட்டுங்கட மேளத்தை கூட்டுங்கட கூட்டத்தை காட்டுங்கட ஆட்டத்தை கூட்டுங்கட மேளத்தை கூட்டுங்கட கூட்டத்தை காட்டுங்கட ஆட்டத்தை நாட்டுக்கார தெம்மாங்கு பாட்டுக்கார எகனுக்கு முகன நாம் பாட்டு படிப்பேன் எல்லோரையுமே நான் தோக்கடிப்பேன் காலம் வந்து தட்டி கொடுக்கும் தண்ணி பொண்ண கட்டி இழுக்கும்